ஃப்ரெண்ட்ஸ், இதான் என்னோட வீடியோ. என் பேர் ஷைனி கேத்தன். நீங்கள் நிறைய எனக்கு வந்து லைக்ஸ் கிடைக்கிறதுக்காக நீங்கள் நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணும். நான் வந்து வீட்லேயே வந்து லவ் பேர்ட்ஸ் வளர்க்கேன். நீங்கள் வந்து அந்த லவ் பேர்ட்ஸை பார்த்து நீங்கள் லவ் பேர்ட்ஸ் வளர்க்கிங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம லவ் பேர்ட்ஸை பார்க்க போகலாம். உங்களுக்கும் விருப்பமாக இருந்ததுன்னா இப்படி போய் செய்யலாங்க. இதை பற்றி நீங்கள் உங்கள் லவ் பேர்ட்ஸ் எப்படி செய்யணும் இந்த மாதிரி செய்யணும். இதான் என்னோட லவ் பேர்ட்ஸ். நாங்கள் வந்து இப்படி தான் வளர்க்கோம். நாங்கள் நிறைய லவ் பேர்ட்ஸ் கூடு வச்சுருக்கோம். நீங்கள் வந்து இதை கூடு பாருங்க. ஒரு கூடாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த கூடு பார்க்கலாம். இந்த கூடில் வந்து அந்த பானைக்குள்ளே நிறைய குஞ்செல்லாம் இருக்குது. நாங்கள் இப்போ கேமரா வச்சு காமிக்க பாருங்கள். தெரியுதா அப்போ உங்களுக்கு? சரி, பார்த்தீங்களா? இப்போ அடுத்த கூட்டை பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து அந்த மேலே இருக்கிற கூட்டை பார்க்கலாம். மேலே இருக்கிற கூட்டில் வந்து நிறையா இருக்கும். ஒயிட் கலரும் இருக்குது, எல்லோ கலரும் இருக்குது. நம்ம வந்து அந்த கூட்டில் வந்து பானை வைக்கல, இல்லை ஒரு முட்டையும் இல்லை. பானை இந்த கூட்டை பார்க்கலாம் பாருங்க. எனக்கே எட்டம்பிக்க நான் அந்த கரண்டியை வச்சு இஞ்சின் மாதிரி ஆக்கி வச்சுருக்கோம். நல்லா இருக்கா? இந்த கூடு முடிஞ்சிச்சு. நம்ம அடுத்த கூடு போகலாம். அடுத்து இந்த இது வந்து பிஞ்சஸ். இந்த பிஞ்சஸில் வந்து நான் உள்ள முட்டை இருக்கான்னு தெரியல. உள்ள முட்டை இருக்கா? இந்த இடத்துல இது வந்து பிஞ்சஸ் தான். பிஞ்சஸ்க்கு வந்து உள்ளே வந்து அதுவே கூடு கட்டிக்கணும். நம்ம வந்து பானை மட்டும் தான் வைக்கணும். அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த இளநீ நார்லாம் இருக்குன்னு அதெல்லாம் போட்டோம்னா அதுவே கூடு கட்டி முட்டை உள்ளே போயிடும். முட்டையை போய் அதுக்கு பொறிச்சிக்கிடும். அடுத்த கூட பார்க்கலாம். நேரத்து பாருங்க, இது லவ் பேர்ட்ஸ் தான். இந்த லவ் பேர்ட்ஸ் உள்ளே இருக்குது, முட்டை விடுதுன்னு நினைக்கிறேன். உள்ளே வந்து நிறைய இருக்குது. குஞ்சு இருக்குது தெரியலையே குஞ்சு. சரி, இந்த குஞ்சு இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, அடுத்து ஆமாம் சத்தம் இருக்கு. சரி, அடுத்த கோமுக்கு போகலாம். இந்த இருக்கு பாருங்க அடுத்த கூடு. இதில் வந்து உள்ளே வந்து ஒரு குருவி இருக்குது. அதுக்கு முடி வளருது பாருங்க. அந்த குருவி கூட்டுக்குள்ளே இருக்குது. இது வந்து எல்லோ கலரு. இந்த லவ் பேர்டு வந்து எல்லோ கலர். சாப்பிட்டுட்டு சாதாமே இருக்கு. உள்ளே இருக்கு குருவி. அடுத்த கோமுக்கு போகலாம். இது வந்து பிஞ்சஸ். இந்த 4 பிஞ்சஸ் தான். எனக்கு பாருங்க, பிஞ்சஸ் வந்து நான் அப்பெல்லாம் சொன்ன மாதிரியே தான். இதுலேயும் உள்ள குருவி இருக்கா? உள்ளே இருக்கு, குஞ்சு இருக்கு உள்ள. இது வந்து நம்ம அப்பெல்லாம் சொன்ன மாதிரி இளநீ நார் வச்சோம்னா அது கூடு கட்டிக்கும். அடுத்த போகலாம். லைக் பண்ண. இதுலேயும் குஞ்சு இருக்கா? குஞ்சு இல்லை. குஞ்சு இல்லை. இதில் வந்து இந்த ப்ரௌன் கலரும் பிளாக் கலர்லேயும் இந்த பிஞ்சஸ் இருக்குது பாருங்க. இது என்னைக்கு வாங்கினது? எப்பவுமே வாங்கினது. அழகாக இருக்கும். இந்த 2 குஞ்சும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்த கூடுக்கு போகலாம். இது பாருங்க, இன்னொரு இதுலேயுமே அதே மாதிரியே நான் ப்ரௌன் கலர் வாங்கி போட்டிருக்கேன். மொத்தம் 3 பிஞ்சஸ் இருக்குது. இதில் வந்து பானைக்குள்ளே ஒரு குருவி உள்ள. இது இன்னும் முட்டை போடலன்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்த தோடு மாதிரி ஒன்று வச்சுருக்கோம். அடுத்த கூடுக்கு போகலாம். கீழே ஒன்றுமே இல்லை, போடல. இந்த இடத்துல இது வந்து லவ் பேர்ட்ஸ் வந்து இதில் வந்து கொஞ்சம் இது வந்து ஜோடி லவ் பேர்ட்ஸ் வந்து இதெல்லாம். நான் 2 டப்பா வச்சுருக்கோம். நாங்கள் 2 பானையிலையும் ஒவ்வொன்று இருக்கு. 2 இருக்கும். 2 குருவி இருக்கும். அடுத்த குருவி போகலாம். இதில் வந்து பிஞ்சஸ் நிறைய ஒயிட் கலரில் ஒரு லவ் பேர்ட்ஸ் இருக்குது. ஒரு கிரீன் கலரில் ஒரு லவ் பேர்ட்ஸ் இருக்குது.
இதை வச்சு தான் நான் சேனல் வந்து எடுக்க போகிறேன். அடுத்து வாங்க. இது வந்து பிஞ்சஸ் தான். இது வந்து பிஞ்சஸ் தான். இந்த பிஞ்சஸ் வந்து இந்த கயிறு கட்டி இருக்கு. சரி, இதில் வந்து அப்போ நான் சொன்ன மாதிரியே தான் இது வந்து நம்ம போட்டோம்னா அவ்வளோ. இதில் வந்து நான் புல்லு போட்டிருக்கேன். புல்லு போட்டதுனால புல்லு வச்சு கட்டியிருக்கு. அடுத்து இல்லை.